ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. பிரெட் மஞ்சூரியன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்க. வீட்டில் பிரெட் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரெட் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு நான் 3 பிரெட் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பிரெட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொஞ்சம் தூள் ஆக்கிக்கோங்க. ஒரு கையளவு கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே துருவின கேரட், ஒரு கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 1/4 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 டேபிள் ஸ்பூன், சாட் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஃபுட் கலர். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரெட் மஞ்சூரியன் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஈவினிங் ஸ்நாக் இது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க, அதிகமாக ஊற்றக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பிரெட் மஞ்சூரியனுக்கு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நம்ம ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பால் ஷேப்பில் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். எல்லாமே பால் ஷேப்பில் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துருங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். பிரெட் உருண்டையை ரெடி பண்ணியாச்சு. வாங்க நம்ம பிரெட் மஞ்சூரியனை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் ஆயில். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டை இஞ்சியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், ஒரு பெரிய ஆனியனா இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட குடமிளகா, 1/2 குடமிளகா ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப
அவசியம் இல்லைங்க. இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, நம்ம ஏற்கனவே அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன், இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா பாயில் ஆகிட்டுருக்குங்க. இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக சர்க்கரை, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பிரெட் பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வீட்டில் பிரெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டிஷ் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவு பெப்பர் தூள். அவ்வளோதாங்க, நம்மளோட பிரெட் மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.